Guys, welcome to Hey guys, very good morning to one and all. Hope you all are fine. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சேனல் புதுசாக இருந்தீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு டிஜிட்டல் ட்ரெயின் ட்ராவல் விலாக். சாதா ட்ரெயின் இல்லைங்க, இட்ஸ் டிஃப்ரெண்ட் ட்ரெயின், ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ட்ரெயினு. இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக கொஞ்சம் லென்த்தியாக இருக்க போகுது. எதனால் லென்த்தினா, இந்த ரூட் வந்து அந்தளவுக்கு சீனரிக்கான ஒரு ரூட்டு. இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஃப்ரம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஹில்ஸ் மேலே போக போகிறோம். ஊட்டிக்கு நம்ம வந்து இந்த ஒரு ட்ரெயினில் போக போகிறோம். நீங்கள் பார்க்கலாம் அந்த ட்ரெயின் என்னட்டு இருக்குது. அண்ட் த கிளைமேட் இஸ் வெரி கூலுங்க, செம கூலாக இருக்குது கிளைமேட். இப்போ தான் வந்து லைட்டாக சன்ஷைன் ஆகிருக்கு, பட் ஃபுல்லாக வந்து க்ளவுடியாக இருக்குது. ஒரு மாதிரி மழை வர மாதிரியே கிளைமேட் இருக்குது. அண்டு செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். ரொம்ப நாள் ஆசைங்க. அந்த ஊட்டி ரீசெண்டாக நிறைய முறை போயிருக்கேன், பட் இந்த ஒரு ட்ரெயின் வந்து அந்த டைமில் இல்லை. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி இந்த ஒரு ட்ரெயின் கிடச்சிருக்கு. அண்ட் நேற்று தான் புக் பண்ணிங்க, தற்காலில் தான் புக் பண்ணேன். இன்றைக்கி வந்து செகண்ட் சீட்டரில் தான் நம்ம போக போகிறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸில் போகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளானில் இருந்தேன். பட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸ்லி எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டோட ஃபேர் வந்து 600. அண்ட் நான் ட்ராவல் பண்ணுற செகண்ட் கிளாஸோட ஃபேர் வந்து 295. பட் நான் தற்காலில் போட்டதுனால எனக்கு அரௌண்ட் 320 சம்திங் வந்தது. அண்ட் இந்த ஒரு ட்ரெயினை பற்றி நிறைய விஷயம் இருக்குங்க, டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம் த்ரூ அவுட் த ஜேர்னி. ஒரு சில விஷயம் ஹைலைட்டிங்காக சொல்லணும்னா, தமிழ்நாடோட ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம் இந்த ஒரு ரயில்வே அண்ட் இந்த ஒரு ட்ரெயினை. அண்ட் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 7:10க்கு இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க மேட்டுப்பாளையம்லேருந்து. அண்ட் இட் ரீச்சஸ் ஊட்டி அட் 11:55 AM. இட்ஸ் பற்றி பார்த்தோன்னா ஜஸ்ட் 46 கிலோமீட்டருங்க. 46 கிலோமீட்டரை 4 hours 45 minutes வித் 4 ஹால்ட்ஸோட கவர் பண்ணுது இந்த வண்டி. ஒன் ஆஃப் த ஸ்லோவஸ்ட் ட்ரெயின் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். எதனால் ஸ்லோனா, ஹைட் ஏறணும்ல, ரொம்ப ஸ்லோவாக ஆப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஒரு லோக்கோமோட்டிவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலான லோக்கோமோட்டிவ். நான் வந்து டீசலில் போயிருக்கேன், எலக்ட்ரிக்கில் போயிருக்கேன். அண்ட் இது வந்து ஸ்டீமில் நான் போனதே கிடையாது. ஸோ ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஸ்டீமில் போகிறேன். அண்ட் இந்த ஒரு ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து லோக்கோமோட்டிவ் வந்து பின்னாடி இருக்கும். ஸ்டீம் வந்து பின்னாடிலேருந்து, ஸ்டீம் லோக்கோமோட்டிவ் பின்னாடிலேருந்து புஷ் பண்ண வண்டியை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஹால்ட்டே குன்னூர் தான் இருக்க போகுது. ஸோ குன்னூர்லேருந்து நமக்கு வந்து இன்னொரு அடிஷ்னலாக கோச்சும் ஆட் ஆகும். அலாங் வித் தட் அங்கேருந்து டில் ஊட்டி டீசல் லோக்கோமோட்டிவ் இருக்கும். பட் கீழே இருந்து டில் குன்னூர், மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வரைக்கும் ஃபுல்லாக வந்து இந்த ஒரு ஸ்டீம் லோக்கோமோட்டிவ் தான் இருக்கும். நான் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் வாங்க நம்ம வந்து நம்மளோட ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம், போயிட்டு ட்ரெயினில் போய் போர்ட் பண்ணலாம். அண்ட் கைஸ், நீங்கள் வந்து சென்னையிலேருந்து யாராச்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து நீல்கிரி எக்ஸ்பிரஸ். நீல்கிரி எக்ஸ்பிரஸில் வந்தீங்கன்னா கரெக்டாக 6 o'clock நீல்கிரி எக்ஸ்பிரஸ் வந்துடுது. பக்கத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ரயில்வே லைன் இருக்குது. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு வந்து மீட்டர் கேஜ் லைன் இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி இங்கே வந்து இறங்குனீங்கன்னா ஒரு 1 hour இருக்கும் உங்கள் சாலிடாக. அந்த 1 hourல நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுமே அவைலபிள் இருக்குது. நான் பிரேக்ஃபாஸ்ட் பற்றி நான் சாப்பிட்டேன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங் எழுந்ததுனால எனக்கு பசிச்சுது, லைட்டாக சாப்பிட்டேன். அண்ட் நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன். ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து நீல்கிரி எக்ஸ்பிரஸ் நான் பிடிச்சிட்டு நான் வந்தேன். சப்போஸ் நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீல்கிரி எக்ஸ்பிரஸ் இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன். வந்து இறங்கிட்டு நீங்கள் வந்து இந்த ட்ரெயினில் வந்து போட் பண்ணி நீங்கள் வந்து ஊட்டி போகலாம். அண்டு இந்த ஒரு ரயில்வே பற்றி இன்னொரு ஹைலைட்டிங்கான விஷயம் என்னென்னா, யுனெஸ்கோ வந்து யுனெஸ்கோ சர்டிஃபைட் ரயில்வே 2005 தான் யுனெஸ்கோ வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க இந்த ஒரு ரயில்வேக்கு. பிகாஸ் அந்தளவுக்கு சீனரிக்காக இருக்குங்க, அதனால். அண்டு
ஆல்ரெடி யுனெஸ்கோக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டோட்டலாக 3 ரயில்வேஸ் இருக்குது. ஒன்று வந்து டார்ஜிலிங் டாய் ட்ரெயின், அந்த ரயில்வே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்கா ஷிம்லா நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு நீல்கிரி ரயில்வேங்க. அண்ட் வாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் வாங்க உள்ளே போயிட்டு நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். So guys, this is the steam locomotive நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ த எல்வி லாஸ்ட் வெஹிக்கிள். இந்த ஒரு போர்டோட நேம் மீனிங் வந்து எல்வினா லாஸ்ட் வெஹிக்கிள், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்டு இங்கிருந்தால் நம்மளோட வண்டி வந்து புஷ் பண்ணிவிட்டு நம்மளை வந்து ஊட்டி கொண்டு போக போகுது. அண்ட் வாங்க வண்டி போட் பண்ணலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பான கல்லார் வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கலாம் நம்மளோட ஸ்டீம் இன்ஜின் அலாங் வித் ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கோச் இருக்குது. அண்ட் எல்லா கோச்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்போர்ட் அசிஸ்டன்ட் மாதிரி இருப்பாங்க. அந்த முன்னாடி ஒரு சின்ன ஏரியா தெரியுது, அந்த மாதிரி ஏரியாவில் வந்து அவங்க ஸ்டாண்ட் நின்றுட்டு இருப்பாங்க. அண்ட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் காமிக்கிறது, அந்த மாதிரி டோர்ஸ்லாம் லாக் பண்ணி அண்ட் அதை வந்து அன்லாக் பண்ணுறதுலாம் அவங்களோட டியூட்டி தான். சூப்பராக இருக்குது. ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. அண்ட் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலான ஒரு லேன் தான். இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நிறைய கர்வ்ஸ் இருக்குது.
டனல்ஸ் இருக்குது அண்ட் அது மாதிரி சீனரிக்கான ரூட் இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட்டே ஆகுது. அண்ட் கைஸ் என்னோடய சீட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விண்டோ சீட்னு. ஆக்சுவலாக எனக்கு வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற கோச் வந்து D2, பட் எனக்கு வந்து வேறு சீட் அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக வந்துருந்தாங்க. அவங்க வேறு ஒரு சீட்டில் எக்ஸ்சேஞ்ச் ஆக சொன்னாங்க. அண்ட் தென் அவங்க வந்து இன்னொரு சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ சீட் கிடச்சிச்சு. அது வரைக்கும் போதும். அண்டு நீங்கள் மேலே பார்க்கலாம், இங்கே வந்து உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் அங்கே இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்கும். மற்றபடி செகண்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இடிக்கின்னு தான் உட்கார மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஓவரால் நல்ல ஒரு இது தாங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டோரில் கூட வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கண்ணாடி இருக்குது. எல்லாமே நம்ம வந்து டவுன் பண்ணிக்கலாம். இந்த டோர் கண்ணாடி அண்ட் அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மிரர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கலாம். ஸோ தட் நீங்கள் வந்து அந்த ஒரு வியூ வந்து எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் என்ஜாய் பண்ணலாம். ஸோ கைஸ் நம்ம வந்து நம்மளோட செகண்ட் ஸ்டாப் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து ஸ்டாப் கிடையாது, ஒரு நேச்சர். ஸோ இந்த நேச்சரை வந்து இந்த ட்ரெயினில் வரவங்க ரசிக்கிறதுக்காகவே இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் நம்மளோட ட்ரெயின் எல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லா பேசஞ்சரும் வெளியே நிற்கிறாங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அந்த வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது ஆக்சுவலாக அந்த சைடு.
நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் ஒரு டனல் இருக்குது. ஸோ டனல் பக்கத்துலேயே தான் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த ஒரு இடம் பொறுத்த வரைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன கூட வந்து கம்பெனிக்கு யாருமே இல்லை. இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேசஸில் வந்து ஃபோட்டோஸ், ஒரு மெமரிஸ்க்காக ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது. பட் வீடியோ ஆஃபீஸில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் த்ரூ அவுட் த ஜேர்னி. அண்ட் சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு ஃபோன் வச்சுட்டு ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அண்டு போயிட்டே இருக்குது. அதே மாதிரி சுற்றி நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க லொக்கேஷன். அப்படியே வந்து நான் உங்களுக்கு அந்த சைட் வியூமே காமிக்கிறேன். ஹில்ஸ் தான், அந்த சைட் ஃபுல்லாக ஹில்ஸ் தெரியுது. ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. நல்லா இருக்குங்க சீனரி. அண்டு விசில் அடிச்சுட்டாங்க. போயிட்டு நம்ம வந்து வண்டி ஏறலாம். ஸோ கைஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8:50 ஆயிருக்கு. அண்ட் இப்போ நம்ம வந்து ஹில் க்ரூவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஹில் க்ரூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் ஹில்ஸ் எல்லாம் தெரியும். ஓரளவுக்கு ஸ்கை எல்லாமே வந்து கிளியராகவே இருக்குது. அண்ட் நீங்கள் இங்கே பார்க்கலாம், அப்படியே ஸ்லோப் மாதிரி இருக்குங்க, ஃபுல்லாக ஸ்லோப் மாதிரி ஏறுது. அண்ட் நம்ம வண்டியுமே ஓரளவுக்கு ஸ்லோப்பில் தான் லைட்டாக நின்றுட்டுருக்கு. அண்ட் எல்லாமே ஆஸ் யூஷுவல் செல்ஃபீஸ் அண்ட் எல்லாமே அந்த ஃபோட்டோகிராஃபியில் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் வித் தட் நம்ம வந்து நம்மளோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க, வாட்டர் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஐ கெஸ் ஒரு 5 to 10 minutes தான் ஹால்ஸ் இருக்குது. அண்ட் இந்த ஒரு ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, வண்டியில் வந்து ஆன்போர்ட் வாஷ்ரூம் கிடையாது. அண்ட் அதே மாதிரி சார்ஜிங்க்கு எதுலேயுமே பாயிண்ட்டே கிடையாது, வெதர் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆர் செகண்ட் கிளாஸ். ஸோ
சதர்ன் ரயில்வேலேருந்து யாராவது அஃபிஷியல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை நான் அவங்கக்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணுறது என்னென்னா, கண்டிப்பாக ஒரு அட்லீஸ்ட் நீங்கள் வந்து வாஷ்ரூம் ஆச்சு வைங்க. சார்ஜிங் பாயிண்ட் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லைங்க. பேசிக் திங் வந்து ஒரு வாஷ்ரூம் வேணும். ஸோ வாஷ்ரூம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஷிம்லா ட்ரெயின் எல்லாம் வாஷ்ரூம்லாம் இருக்கும். இந்த ஒரு வண்டியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து வாஷ்ரூம் கிடையாது. பட் அங்கங்கே நிறுத்துறாங்க. இவங்க ஸ்டாப் பண்ணுற பிளேசஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கலாம், ஆப்போசிட்டில் ஒரு டாய்லெட் இருக்குது, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ்க்கு செப்பரேட்டாக. அண்ட் வாஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் நீட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ தட் பேசஞ்சர்லாம் வராங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ணுறதுக்காகவே இங்கே வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க. எனக்கு கேட்டிங்கன்னா அதை விட வந்து ஆன் போர்டில் இருந்தாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஐ கெஸ் அதெல்லாம் அப்டேட் ஆகிறதுக்கு இன்னும் சில நாள் ஆகும். நம்மளோட 3வது ஸ்டாப் ராணிமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ். அண்ட் இந்த பிளேஸ் செம்மையாக இருக்குங்க. இருக்கிறதுலையே செம்ம பிளேஸ்னால் இந்த ஒரு பிளேஸ் தான். இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ரிவர் வந்துட்டு இருக்கு. நான் வந்து ரிவர் இருக்கேன், பார்க்கலாம். வாவ், ஆசம்ல. அண்ட் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நம்ம ட்ரெயின் நின்றுட்டு இருக்கு. அலாங் வித் தட் இங்கே பாருங்க, அது அப்படி க்ரீனிஷாக இருக்கு, ஹில்ஸ் இருக்கு, செம்மையாக இருக்குங்க. இந்த ஒரு லொக்கேஷனே வேற லெவலில் இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அண்ட் ஆப்வியஸ்லி கண்டிப்பாக நீங்கள் ட்ரெயினில் லைஃப்பில் ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது உண்மையிலே. நான் வந்து ஊட்டி வந்து நிறைய முறை பஸ்ஸில் போயிருக்கேன், பட் பைக்லேயும் போயிருக்கேன். ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயினில் வந்து இவ்வளோ நாளாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சீனரிக்கான ஒரு ஜேர்னி வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஜேர்னி பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அ ட்ரீம் கம் ட்ரூன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது ஜேர்னியை பொறுத்த வரைக்கும். அண்ட் வண்டியோட ஸ்பீடை பற்றி பேசி ஆகணும். வண்டி வந்து ஆவரேஜ் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 9 km/h. ரொம்ப ஸ்லோவான வண்டி. ஏன்னா ஃபுல்லாக ஸ்லோப்பில் ஏறணும் இல்லையா, அதனால் ஸ்லோப் ஆல்மோஸ்ட் 1000 feet நம்ம வந்து ஹைட்டில் போகணும். ஸோ அதனால் ஸ்லோப்பில் பார்த்திங்கன்னா வண்டியோட ஆவரேஜ் ஸ்பீடு வந்து பர் ஹவர் 9 km தான் இருக்குது. அண்டு சூப்பராக இருக்குது. அஃபிஷியலாக ஒரு ஸ்டேஷன் கூட இன்னும் வரலைங்க. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டாப் ஐ கெஸ் குன்னூர் தான் இருக்க போகுது. ஏன்னா நடுவில் 3 இன்டர்மீடியட் ஹால்ஸ் தான் இருக்குது. பட் இங்கே வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி சீனரிக்கான பிளேஸு அண்ட் ஆல்சோ அவங்க வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்காக தான் வண்டி வந்து நிறுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இறங்கி வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் ஷூட் பண்ணிவிட்டு என்ஜாய்.
ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ வந்து குன்னூர் வந்திருக்கோம். குன்னூரை பொறுத்த வரைக்கும் 10:30 தான் வண்டியோட எக்ஸாக்ட் டைமு, அரைவல் டைம். பட் நம்ம வந்து 15 மினிட்ஸ் ஏர்லியராகவே வந்திருக்கோம். அலாங் வித் தட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 10 மினிட்ஸ் ஹால்ட். அண்ட் இந்த 10 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ஒரு கோச் வந்து ஆட் ஆகும். அலாங் வித் தட் இங்கேருந்து நமக்கு வந்து டீசல் லோக்கோமோட்டிவ் நேரம் பார்த்திங்கன்னா ஸ்டீம் இன்ஜின் இருந்தது. இங்கேருந்து நமக்கு வந்து ஃபுல்லாக டீசல் லோக்கோமோட்டிவ் தான். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இங்கே இருக்குது, கடைங்கள்லாம் இருக்குது. வேறு பிரேக்ஃபாஸ்ட் எதாவது சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் எவ்ரி திங் இஸ் தேர். அலாங் வித் தட் வாஷ்ரூமே இருக்குது. ஸோ வாஷ்ரூம்லாம் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் சாலிடாக கிட்டத்தட்ட 25 மினிட்ஸ் இருக்குது. சூப்பராக இருந்துங்க ஜேர்னி, நல்லா இருந்தது. என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து லைஃப்பில் ஒன்ஸ் இந்த வண்டியில் வந்து ட்ராவல் பண்ணியே ஆகணும். அண்ட் மெயினாக இந்த வண்டியை ஏன் ப்ரோ கீழே இருந்து இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணுறது, இந்த லோக்கோமோட்டிவ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கீழே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லோக்கோமோட்டிவ் வந்து ரொம்ப லென்த்து ஜாஸ்தி. அண்ட் அதே மாதிரி கோச்சோட லென்த் பார்த்தீங்கன்னா கம்மி. அந்த கோச்சோட லென்த்து சைஸுக்கு தான் வந்து நம்மளோட ஸ்டீம் இன்ஜினோட லென்த்து. ஸோ அந்த கேர்வ்ஸ்லலாம் வந்து கரெக்டாக அந்த ஒரு ஸ்டீம் லோக்கோமோட்டிவால் தான் கொண்டு வர முடியும். இந்த ஒரு டீசல் லோக்கோமோட்டிவால் அந்த ஒரு கேர்வ்ஸ்லலாம் வந்து கண்டிப்பாக இட்ஸ் இம்பாசிபிள் கொண்டு வர்றது வண்டியை. ஸோ அதனால தான் வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் நமக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டீம் இன்ஜின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் இங்கேருந்து நமக்கு வந்து ஃபுல்லாக டீசல் லோக்கோமோட்டிவ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னொரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ஐ தாட் செகண்ட் சீட்டிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச் இங்கிருந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ் இப்போது சீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டேன். ஜஸ்ட் ஒரு சின்னதாக காஃபி மட்டும் வாங்கி குடித்தேன். சூப்பராக இருந்ததுங்க. குன்னூரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி நான் முடிச்சதுனால ஜஸ்ட் ஒரு காஃபி மட்டும் வாங்கினேன். அண்ட் வடை இந்த மாதிரி ஐட்டம்ஸ், சமோசாஸ்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் பிஸ்கெட் இதெல்லாம் வந்து அவைலபிள் இருக்குது. அண்ட் காஃபி குடித்தேன், சூப்பராக இருந்தது. வந்து உட்காந்துட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு இங்கேருந்து ஹார்ட்லி 1 hour ஜர்னி தான். 11:50க்கு நம்ம வந்து அங்கே இறங்கிடுவோம். உதகைமண்டலம், ஊட்டி. அண்டு சூப்பராக இருக்குங்க ஜேர்னி பொறுத்த வரைக்கும். சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த கோச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு தான் டோர் இருக்குது. அண்டு ஆப்போசிட் ஃபேஸ் பண்ணுற மாதிரி சீட்ஸ் இருக்குது. பட் பக்கத்து கோச்சிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சீட். அங்கே வந்து உங்களுக்கு வந்து இங்கே டோர் கிடையாது. நீங்கள் வந்து மிடில் தான் உங்களுக்கு டோர் இருக்கும். அதில் ஏறி நீங்கள் வந்து உள்ளே வரணும். அண்ட் ஒரே மாதிரி டைரெக்ஷனில் இருக்கும். அது வந்து உண்மையிலேயே செம்ம போர் அடிச்சிடும் அந்த மாதிரி ஒரு கோச்சில். நல்ல வேலை எனக்கு வந்து இந்த கோச்சில் அலாட் பண்ணியிருந்தாங்க. அண்டு சூப்பராக இருக்குது ஜேர்னி. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ஸோ நீங்கள் VLOGZ என்ன சேனல்னு சொல்லிட்டு இங்கே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க. அண்ட் 2 பேர் ஐடென்டிஃபை பண்ணாங்க நம்மளை. நீங்கள் ஆல்ரெடி அவங்கள வந்து பார்த்துருக்கேன் VLOGZல. அப்புறம் ஒருத்தர் கரெக்டாக சொன்னார் VLOGZ தானே அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்க போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது ஒரு 2-3 பேர் ஐடென்டிஃபை பண்ணுறாங்கங்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊட்டி ரீச் ஆகிட்டோம். வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆன் டைம் இருந்தது. அண்ட் த்ரூ அவுட் த ஜெர்னி சூப்பராக இருந்தது. ஆன் டைம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்டு உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு ஜேர்னி. நிறைய டனல்ஸ், நிறைய குட்டி குட்டி பிரிட்ஜஸ் அண்ட் சீனரிக்கான ஒரு ரூட்டு அண்ட் செம கூலிங்காக இருக்கீங்க. அண்ட் ஐ ஹோப் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Vinod. Don't forget to like, share and subscribe.